என்ன பண்ற? நான் பைபிள் வச்சுக்கிட்டு இருக்கேன். நீ கொஞ்சம் அமைதியா போறியா? வாடா, நீயும் வந்துட்டியா? இன்னும் நான் பைபிள் வச்சுக்கிட்டேன். ஆமா, நீ பைபிள் வச்சுக்கிட்ட நான் வந்துதான் கெடுக்க போறேன் பாரு. நான் வரலனாலும் நீ பைபிள் போர்ஷனை ஃபுல்லா வாசித்து முடிச்சிருக்கியா என்ன? ஆன்லைன் கிளாஸ்க்கு தானே போயிருப்ப. ஓடு ஓடு, அதுக்கு இன்னும் அரை மணி நேரம் டைம் இருக்கு. நீ அங்கிட்டு போறியா? அப்ப பேசலாம். இவ்வளவு நாள் நீ பைபிள் வாசிச்சல, இந்த பைபிள்ல என்ன பத்தி ஒரு விஷயம் எழுதிருக்கு, அது உனக்கு தெரியுமா? என்னது? ஒன்ன பத்தியா? அதுவும் பைபிள்ல? வாய்ப்பே இல்ல. இப்போட கருவாப்பையில் நான் சொல்றேன். அந்த பஞ்ச காலத்துல எலியா தாத்தாக்கு ஃபுட்டு கொடுக்க என்னதான் கர்த்தர் யூஸ் பண்ணாங்க? உன்னையவா யூஸ் பண்ணாங்க? பல்பு. இது உனக்கு தேவையா? நாங்க கருப்பா இருந்தாலும் ஆண்டவர் சொல்றதுக்கு கருத்தை கீழ்ப்படிவோம். உன்ன மாதிரியா வாசிக்க மட்டும்தான் செய்யற, ஆனா கர்த்தர் சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படிய மாட்டேங்கிற. சரி, நான் தான் கீழ்ப்படியல. சேவல், நீ என்ன ஒழுங்கா? என்ன பத்தி தெரியாதா? என்ன பத்தி பைபிள் எழுதிருக்கேப்பா. என்னது? உன்ன பத்தியா? என்ன எல்லாரும் சேர்ந்து என்ன ஏமாத்த பாக்குறீங்களா? அவன் என்னன்னா எலியாக்கு ஃபுட் எடுத்து வந்து கொடுத்தேன்றான். நீ என்ன எலியாக்கு தண்ணி எடுத்து வந்து கொடுத்தியா? ஓல்ட் டெஸ்டமெண்ட், நியூ டெஸ்டமெண்ட். அப்படியா? என்ன பண்ணீங்க கொஞ்சம் சொல்லுங்க கேப்போம். பேதுருவுக்கு இயேசுவை மதளிக்காதன்னு அலாரம் கொடுத்தது யாரு? நீயா இல்ல அந்த கருவா பையனா? நான் தானே கொடுத்தேன். என்ன இங்க சத்தம்? அதுவா அங்கிள், பீட்டர் மாமாவை பத்தி பேசிட்டு இருந்தோம் அங்கிள். யார் அது? அதுவா, பீட்டர் மாமா போட்டுல தான் ஏறி போனாரு. அந்த போட்ல ஒரு பீட்டர் மாமா ஏறி போனார்ல அங்கிள், அந்த பீட்டர் மாமாவை பத்தி பேசிட்டு இருந்தோம். இல்லையே, உங்களை பத்தி ஏதோ பெருமையா பேசிட்டு இருந்த மாதிரி என் காது விழுந்துச்சு. டேய், அங்கிளுக்கு காது பெருசுன்னு சொல்லுவாங்களே, அது உண்மைதான்டா. ஆமாடா. காது மட்டும் பெருசு இல்ல, பைபிள்ல என்ன பத்தின பெருமையும் பெருசுதான்டா. என்னது? நீங்களும் பைபிளையா? எனக்கு அப்படியே தலையெல்லாம் சுத்துதுடா. என்னை பத்தி நானே பெருமையா பேச வேண்டாம்னு நினைச்சேன். சரி, வேற வழி இல்ல, நான் சொல்றேன். சாலமோன் சர்ச்சு கட்டுறதுக்கு கடல் வழியா எதை கொண்டு வந்தாரு? என்னடா இப்படி ஒரு கேள்வி கேட்டாரு? ஒருவேளை செங்கல சிமெண்ட் கொண்டு வந்திருப்பாரோ? அத பத்தி இவர் ஏன்டா கேட்க போறாரு? சரி, தெரியாதுமே சொல்லிடுவோம்டா. தெரியல. உயிரோட இருக்கிறப்ப மட்டும் இல்ல தம்பி, இறந்த பிறகும் ஆண்டவருக்காக பயன்படணும். ஒண்ணுமே புரியலையே அங்கிள். அதாவது சாலமோன் எதை கொண்டு வந்தார்னு தெரியுமா? யானையோட தந்தத்தை தான். டேய், அங்கிள் என்ன சொல்ல வராருன்னு இப்பதான்டா எனக்கு புரியுது. செத்தா கூட கோதுமை மணியா ஆண்டவருக்காக சாகணும்னு சொல்றாரா? இது இவ்வளவு நேரம் நமக்கு தெரியாம போச்சு. என்ன தெரியாம போச்சு? ராஜா வந்திருக்கேன், மரியாதை கொடுக்க மறந்து போச்சு. பயம் விட்டு போச்சு உங்க எல்லாருக்கும். டே, காட்டுக்கு ராஜா வந்திருக்கா, எல்லாரும் மரியாதை கொடுங்கடா. வணக்கம் ராஜா. சரி, வணக்கம்லாம் இருக்கட்டும். என்னோட பர்மிஷன் இல்லாம என் யானை மந்திரி கூட என்ன டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கீங்க? அது ஒண்ணு இல்ல ராஜா, பைபிள்ல யாரு பெரிய ஆளுன்னு பேசிட்டு இருந்தோம். இது தெரியாதா? நான் தானே. என்னது? நீங்களும் பைபிள்ல இருக்கீங்களா? என்னடா நடக்குது இங்க? பைபிள்ல மட்டும் இல்ல, இந்த முழு உலகத்திலயும் ஏன் பரலோகத்திலயும் யார் பெரியவரு? வேற யாரு? நம்ம இயேசு ராஜா தான். கரெக்டா சொன்னீங்க. ஆனா அவருக்கு பைபிள்ல இன்னொரு நேம் கொடுக்கப்பட்டிருக்கு. அது என்னன்னு தெரியுமா? தெரியாது ராஜா, நீங்களே சொல்லிருங்களே. வெளிப்படுத்தல் 5வது அதிகாரம் 5வது வசனத்துல இயேசுவ யூதா கோத்திரத்து சிங்கம்னு போட்டிருக்கு. இது நமக்கு தெரியாம போச்சே. இப்ப சொல்லுங்க, யாரு பெருசுன்னு? நம்ம ஆண்டவர் தான் பெருசு. சரி, உங்ககிட்ட பேசிட்டு இருந்ததுல ஒரு விஷயத்த மறந்தே போயிட்டேன். என்ன ஒரு காம்படிஷனுக்கு தலைமை தாங்க கூப்பிட்டுருக்காங்க. அங்கதான் நான் போயிட்டு இருக்கேன். நீங்களும் வரீங்களா? ஐயா, சூப்பர். காம்படிஷனா? ஜாலியா இருக்கும், போலாமே. ராஜா கூப்பிட்டு வரமாட்டேன்னு சொல்லுவோமா? டேய் தம்பிங்களா, ஃபாலோ மீ. காம்படிஷன் கண்டக்ட் பண்ண வந்திருக்கும் சிங்கராஜா அவர்களையும் யானை மந்திரி அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். ஓகே, இப்போ நம்ம காம்படிஷனுக்குள்ளே போகலாம். காம்படிஷன் பார்ட்டிசிபென்ட்ஸ் எல்லாருமே ரெடி ஆகிட்டிங்களா? எல்லாருமே அவங்கவுங்க ட்ராக்ல உட்காருங்க. நம்ம ரேஸை ஸ்டார்ட் பண்ணலாம். என்னடா முயலும் ஆமையுமா? இந்த ரேஸ் ஆரம்பிச்சு இத்தனை வருஷம் ஆகுது, இன்னும் இந்த ரேஸ் முடியலையாடா? ஒருவேளை இன்னைக்காச்சும் முயல் ஜெயிக்கதான் பார்ப்போம். இல்லடா, இந்த தடவையும் ஆமை தான் ஜெயிக்கும். இல்ல, முயல் தான் ஜெயிக்கும்.
இல்ல ஆமா தான் இல்ல ஜெயிக்கும். முயல் தான் ஜெயிக்கும். டேய் ஆமாதான். தம்பிகளா, காம்படிஷன் ஆரம்பிக்க போது, சண்டை போடாம அமைதியா கவனிங்க. சரிங்க ராஜா, இவங்க சத்தம் போடாம பாத்துக்கிறதுக்கு நான் இருக்கேன். டேய் தம்பிங்களா, சத்தம் போடாதீங்கடா. ஓகே, எல்லா பார்ட்டிசிபெண்ட்ஸுமே அவங்கவுங்க ட்ராக்ல உட்காந்துட்டீங்களா? இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா ரேஸை வந்து ஸ்டார்ட் பண்ண போறோம். ரெடி, ஸ்டார்ட். 1 2 3. பாத்தியா, நான் சொன்னேன்ல ஆமா தான் ஜெயிக்கணும், ஜெயிச்சிருச்சே. எல்லாருமே பாருங்க, ஆமை வந்து தன்னோட கோட்டை தாண்டி ரேஸை முடிச்சாச்சு. எல்லாருமே அவங்களுக்கு ஒரு நல்ல கிளாப் பண்ணலாமே. வெயிட் பண்ணு, அதுக்குள்ள பேசாத. முயல் தூங்கி எந்திரிச்சு ஓடி வருது பாரு. அது என்ன ட்ராக்க பார்த்து நேரா ஓடி வருது? காம்படிஷனே முடிஞ்சு போச்சு, இனிமே ஓடி வந்து என்ன பிரயோஜனம்? ஓகே, முயலும் வந்து ட்ராக்ல இருந்து ஓடி முடிச்சாச்சு. இப்போ காம்படிஷன் ஃபினிஷ் ஆயிருச்சு. சரி, நம்ம அடுத்து என்ன பிரைஸ் டிஸ்ட்ரிபியூஷன் ராஜாவை கூப்பிட வேண்டியதான். ராஜா, பிரைஸ் டிஸ்ட்ரிபியூஷனுக்கு ரெடியா ராஜா? கண்டிப்பா கொடுத்துடலாம். ஓகே ராஜா. ராஜா ராஜா, என்ன இங்க நடக்குது? தோத்து போனவங்களுக்கும் ஜெயிச்சவங்களுக்கும் ஒரே பிரைஸ் கொடுக்குறீங்க. ஆமா, இது என்ன ராஜா நியாயம்? இங்க நீதி இல்ல, நியாயம் இல்ல, எதுவுமே இல்லையே. இந்த காம்படிஷன் பத்தி உங்களுக்கு இன்னும் தெரியலன்னு நினைக்கிறேன். இந்த காம்படிஷனை பத்தியும் ஏன் இவங்க 2 பேருக்கும் நான் பிரைஸ் கொடுக்குறேங்கிறத பத்தியும் இப்ப என்னோட மந்திரி உங்களுக்கு டீடைலா எக்ஸ்பிளைன் பண்ணுவாரு. ஐயோ, இவரா மொக்க போட்டுட்டு இருப்பாரு இவரு. அதாவது தம்பிங்களா, இந்த காம்படிஷன்ல யார் ஃபர்ஸ்ட் வரா யார் லாஸ்ட் வரான்றது முக்கியமே இல்ல. யாரெல்லாம் இந்த ரேஸை கம்ப்ளீட் பண்றாங்கன்றதுதான் முக்கியம். அதான் எல்லாத்துக்கும் ஒரே பிரைஸ் தராங்க. என்னது, கம்ப்ளீட் பண்ணாலே பிரைஸ் கொடுப்பாங்களா? அப்ப எனக்கு நீங்களும் கூட இப்போ ஒரு காம்படிஷன்ல ஓடிட்டு தான் இருக்கீங்க. காம்படிஷனா? நாங்களா? என்ன அங்கிள் சொல்றீங்க? ஆமாப்பா, இப்ப கூட 90 days பைபிள் ரீடிங் சேலஞ்சில நீங்க எல்லாம் ஓடிக்கிட்டு தான் இருக்கீங்க. நம்ம நிறைய பேர் ஃபாஸ்டா ஆரம்பிச்சோமா ஸ்லோவா ஆரம்பிச்சோமோ அதெல்லாம் பிரச்சனையே இல்லை. இதை கம்ப்ளீட் பண்ணாலே போதும். சிலர் வந்து ஆமை மாதிரி டெய்லி சீரா வாசிச்சுட்டு வந்தாங்க. ஆனா ஒரு சிலர் முயல் மாதிரி ஸ்பீடா ஆரம்பிச்சும் அவங்களுக்கு ஏற்பட்ட சோர்வுகள், பலவீனங்கள், அதுக்கப்புறம் ஒர்க் ப்ரெஷர், இதனால வந்து அவங்களால முழுசா வாசிக்க முடியாம போயிருக்கலாம். இப்ப கூட ஒன்னும் இல்லை, 75 நாள் முடிஞ்சிருச்சே, என்னால முடியாதே, இதுக்கு மேல எப்படி நான் வந்து இதை வாசிச்சு முடிப்பேன் அப்படின்னு யோசிக்கவே தேவையில்ல. மிச்சம் 15 நாள் இருக்கு. நீங்களும் இந்த முயல் மாதிரி தன்னம்பிக்கையோட நம்மளால முடியும், ஆண்டவர் நமக்கு பலம் தருவாரு அப்படின்னு நினைச்சு நீங்க ஓடுனீங்கன்னா உங்களால கண்டிப்பா முடியும். இந்த ரேஸை உங்களால முடிக்க முடியும். அதுக்கு தேவையான பலத்தையும் கிருபையும் ஆண்டவர் உங்களுக்கு தருவாரு. ஆமா அங்கிள், நான் கூட நிறைய பெண்டிங் போர்ஷன்ஸ் வச்சிருக்கேன். நான் இந்த முயல் மணி ஸ்பீடா ஓடி இந்த ரேஸை முடிக்க போறேன். இனிமே எனக்கு பைபிள் வாசிக்க தெரியலன்னு உங்களால கிண்டல் பண்ண முடியாதே. நான் கூட இனிமே ஸ்பீடா ஓடி இந்த ரேஸை முடிச்சிருவேனே. பௌ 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 பௌ. சரிடா சரி. இந்த பைபிள் ரீடிங் சேலஞ்ச கம்ப்ளீட் பண்றவங்க எல்லாருக்கும் எங்களால ஒருவேளை பிரைஸ் கொடுக்க முடியாம போகலாம் பிள்ளைங்களா. ஆனா இதற்கான ஆசீர்வாதத்தை கர்த்தர் நிச்சயமாகவே உங்களுக்கு கட்டளையிடுவாராக. பந்தய சாலையில் ஓடுகிறவர்கள் எல்லாரும் ஓடுவார்கள், ஆகிலும் ஒருவனே பந்தயத்தை பெறுவான் என்று அறியீர்களா? நீங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுங்கள்.